வெல்கம் டு AppaAppa சமையல். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்துட்டு சிக்கன் தால்ச்சா எப்படி செய்வோன்னு பார்ப்போம். பருப்பு நல்லா வேக வச்சுடுங்க. வேக வச்சுட்டு கோழி ஆயம் தூவ, நான் ஆயம் தூவ ஒரு கோழி எடுத்துருக்கிறேன். பருப்பு நல்லா வெந்த பிறகு இந்த கோழியை இந்த பருப்போடு சேர்த்து வேக வச்சுடுங்க. பருப்பு வேக வைக்கிறதுக்கு முன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, பருப்பை வந்துட்டு நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க. நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுருங்க. கிண்டிட்டு ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க கொஞ்ச நேரம். நல்லா கொதித்த பிறகு அடுத்தது கத்திரிக்காய், ஒரு கத்திரிக்காவை வெட்டி வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் போட்டுருங்க. போட்டுட்டு அடுத்தது உருளைக்கிழங்கு, ஒரு 2 உருளைக்கிழங்கு அதையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு 2 தக்காளி பழம் அதையும் கட் பண்ணி போட்டுங்க. அப்புறம் 2 பச்சை மிளகா, 2 பழுத்த மிளகா அதையும் சேர்த்து போட்டுருங்க. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டு அப்புறம் சின்ன சீரகத்தூள், பெரிய சீரகத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் பொடி கொஞ்சம் எல்லாம் அரை டீஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி ஒரு கிண்டி விட்டுருங்க. அப்புறம் சில்லி பவுடர் அது ஒரு 1.5 கரண்டி எடுத்து அதையும் போட்டுருங்க. அப்புறம் இறைச்சி மசாலா தூள் அது ஒரு 2 கரண்டி, பெரிய கரண்டி அதையும் எடுத்துங்க. போட்டு கிண்டி விட்டுட்டு அடுத்தது கடுகு தாளிப்பு ரெடி பண்ணிங்க. கடுகு தாளிப்பு ஒரு கரண்டி, பட்டை 2 அதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துருங்க. நல்லா கடுகு வெடிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துருங்க. தாளிச்சிடுங்க. கடுகு தாளிச்சு கருப்பிலை ஒரு 2 கொத்து கருப்பிலை அதையும் ஆட் பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு 5 பட்டை மிளகா அதையும் ஆட் பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணிங்க. போட்டு நல்லா தாளிச்சிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. அப்புறம் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி அதையும் போட்டு நல்லா தாளிச்சிடுங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு அது ரெடி பண்ணிங்க. 2 டீஸ்பூனு, பெரிய டீஸ்பூனில் 2 டீஸ்பூனு இஞ்சி பூண்டு போட்டு அதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கின பிறகு நம்ம எடுத்து நம்ம தாளிச்சா வச்சுருக்கோம்ல அதில் போட்டு கொட்டிட்டு நல்லா ஒரு கொதி வந்த பிறகு கொட்டி நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு கொதி வந்த பிறகு எடுத்து இறக்கி வச்சுட்டு சாப்பிட்லாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஹால் அதையும் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த ரெசிபி தால்ச்சா ஆயம் தூவ அதில் போட்டு சமைக்கும் போது நல்லா ருசியாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.